இந்த ஸ்ட்ரீட்டில் தண்ணி நின்றுட்டு இருந்தது. எப்பயுமே தண்ணி நிற்கும். அதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணாங்க. ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகலை. நம்ம சொல்லுவோம் இல்லையா, இங்கே இருக்க பாருங்கள், இது போர். இது போரில் போட்டை போட்டு தண்ணி உள்ளே போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க அந்த ஸ்ட்ரீட்டில். அது ஒர்க் அவுட் ஆகலை. அதாவது தண்ணி நின்றுச்சுன்னா தண்ணி அந்த போர் உள்ளார இறங்கிடும். தெருவுக்கு போர் போட்டு ஜல்லி போட்டு இறக்கிடலாம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆனால் அது ஃபெயிலியர் மெத்தட். அதுக்கப்புறம் அது 2 வருஷம் ட்ரை பண்ணாங்க. ஆனால் தண்ணியெலாம் இழுக்கலை. அது அந்தளவுக்கு இழுக்கலை. ரோட்டு ஓரமாக வர்ற தண்ணியை கொஞ்சம் மட்டும் இழுத்துட்டு இருந்த அப்புறம் கால்வாய் போட்டுட்டாங்க. இந்த மெத்தடு தான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி கூட பண்ணலான்னு சில பேர் போடுவாங்க. ஆனால் அது வேலைக்கு ஆகாது. நாள் எடுக்கும். அது ரொம்ப நாள் எடுக்கும். தண்ணியை உள்ளே உள்வாங்க. தண்ணி உடனே போகணுன்னா கால்வாய் தான் பெஸ்ட்டு. மழை நீர் சேகரிப்பு தொட்டி கட்டி பூமிக்கு அடியில் செலுத்தலாம். ஆனால் அது வெள்ளத்துக்கெலாம் உதவாது. நார்மலாக தண்ணியை உள்ளே தள்ளுறதுக்கு, எல்லா நாளும் தள்ளுறதுக்கு வேணால் யூஸ் ஆகும். நம்மளாம் போர் போட்டு போரில் இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். இங்கே 5-6 போர் போட்டாங்க இந்த இடத்துல. எந்தெந்த ஸ்ட்ரீட்டில் நிற்கிதோ தண்ணி அங்கெல்லாம் போடுவோன்ட்டு போட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணி அந்த இடத்துக்கு வரணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போர் ஓரமாக தான் போட முடியும். ரோட்டை போட முடியாதுல்ல. அது ஒரு மைனஸ் பாயிண்ட். பட் அதை இழுக்கிறதே ரொம்ப லாங் ப்ராசஸ். உடனே இழுக்காது. அது ஒரு 10 நாளாக தான் ஆகும். அது வரைக்கும் தண்ணி வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல. கால்வாய் தான் பெஸ்ட்டு. ஸோ அதை சொல்ல தான் வீடியோ போட்டேன். போர் போட்டால் தண்ணி உள்ளே போய்டுன்னு ட்ரை பண்ணாதீங்க. காசு வேஸ்ட்டு. போகும். அதோட இது கம்மி. வெள்ளத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன். நிலத்தடி நீரத்தை சேமிக்கிறதுக்கு சொல்ல. அதுக்கு போர் போடலாம். நிலத்தடி நீர் சேமிக்க வெள்ள நீர் உள்வாங்கிறதுக்கு போர் போடுறது வேஸ்ட்டு. ஒன்லி ஃபார் நிலத்தடி நீர் சேமிப்புக்கு தான் போரு, மழை நீர் சேகரிப்பு. வெள்ளத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிடாதீங்க. அதை கவர்மெண்ட்டில் ட்ரை பண்ணாதீங்க. வேஸ்ட். காசு வேஸ்ட். தட்ஸ் ஆல். பாய்.